வாகனவியல் தமிழ். ஃப்ரெண்ட்ஸ், நான் கோபிநாத். இது வாகனவியல் தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு NS 200ல் ஒரு இன்ஜின் நாய்ஸ் கம்ப்ளைண்ட்டு. அந்த கஸ்டமர் வந்து 2-3 மெக்கானிக்கிட்ட பார்த்துட்டு கடைசியாக நம்ம கிட்ட வந்திருக்காரு. நம்ம அந்த வண்டி இப்போது என்ன சவுண்ட் வருது, அது எப்படி ரெடி பண்ண சொல்ல வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போகலாம். இப்போ இந்த NS 200ல் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜின் நாய்ஸ் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். ஒரு மாதிரியாக டிக் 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 டிக்னு ஒரு சவுண்டு. இந்த நாய்ஸ் வந்து டேப்பட் நாய்ஸ் தான் இது. ஆனால் கஸ்டமர் ஏற்கனவே டேப்பட் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அந்த நாய்ஸ் கிளியர் ஆகலை. இது ஏன் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ ஹெட்டை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்க்க போகிறோம். செக் பண்ணி பார்த்துட்டு என்ன ப்ராப்ளம் சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வண்டி நம்ம பிரிச்சிட்டோம். என்ன ப்ராப்ளம் சொல்லிட்டு பிரித்து பார்த்ததில் வந்து ஹெட்டில் தான் ப்ராப்ளம். இல்லை, ஹெட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கேன் சாஃப்ட்டு டேமேஜ். கேன் சாஃப்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வந்து வெட்டு விழுந்த மாதிரி பார்த்தீங்களா, கேன் சாஃப்ட்டு டேமேஜ். இதனாலேயே வந்து என்ன ஆகுனா, அந்த டைமிங் கியர் வந்து ஷேக் ஆகும். நம்ம என்ன தான் ஃபுல் டைட் வச்சாலும் இந்த மாதிரி ஷேக் ஆகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுனா, அது சரியாக படியாது. அப்போ நமக்கு அந்த கிச்சின்னு சவுண்டு வந்துகிட்டே இருக்கும். வாலில் டேப்பட் நாய்ஸ் வந்துகிட்டே இருக்கும், வர மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம புது கேன் சாஃப்ட்டு மாற்றுறோம். இந்த கேம் சாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கீர் வந்து கரெக்டாக படியும், ஷேக்கே வராது, பக்காவாக இருக்கும். அந்த மாதிரி கிழிஞ்சு போன மாதிரி வெட்டு ஒன்று இது இல்லை. இதுக்கு அது வித்தியாசம் தெரியும் பாருங்கள். இதுக்கு முன்னாடி யாரோ பிரித்தவங்க அதை சரியாக மாட்டாததுனால இந்த மாதிரி டேமேஜ் ஆகிருக்கு. கேம் சாப்பிட்டு மாற்றுறோம். நெக்ஸ்ட் வந்து ரேகராம் ரெண்டுமே போயிடுச்சு. ரேகராமோட பால்ஸ்லாம் வந்து ரொம்ப ஷேக்கு. இந்த பால் பேரிங் போயிடுச்சு. 2 ரேகராம் இன்லெட் எக்ஸாஸ்ட் ரேகரம் ரெண்டுத்தையும் மாற்றிடும். டைமிங் செயின் பேடு ரெண்டுத்தையும் மாற்றிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வால்வு 4 வால்வுமே சேஞ்ச் பண்ணியாச்சு. இன்லெட் வால்வு, எக்ஸாஸ்ட் வால்வு 4 வால்வும் சேஞ்ச் பண்ணிட்டு, வால்வு கைடு, இன்லெட் வால்வில் வர வால்வு கைடு வந்து ரொம்ப டேமேஜ் இருந்துச்சு. வால்வு கைடும் மாற்றிருக்கோம். இப்போ பக்காவாக நம்ம இதை அசம்பிள் பண்ணி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம் சவுண்ட் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம ஹெட் அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கேன் சாஃப்ட் வந்து டாப்பில், அதாவது 2 கேமை வந்து கீழ்ப்பக்கம் வர மாதிரி வைக்கணும். இப்படி மாட்டக்கூடாது. கேம் வந்து மேல் பக்கம் வர மாதிரி மாட்டக்கூடாது, கீழ்ப்பக்கம் வர மாதிரி மாட்டணும். அப்போ தான் வந்து டாப் பொசிஷனில் இருக்கிற அர்த்தம். எல்லா வண்டியிலுமே சேம் தான். இந்த NSல எல்லா வண்டியிலுமே கேம் சாஃப்ட் வந்து கீழ்ப்பக்கம் வர மாதிரி மாட்டினா தான் டாப் வந்து கரெக்டாக வரும். இதுமாதிரி பொசிஷனில் வச்சு கேம் சாஃப்ட் உள்ள தள்ளிடணும். அவ்வளோதான். கேம் சாஃப்ட் மாட்டிட்டு அதில் ஒரு சக்லீப் பண்ணி வரும். இந்த சக்லீப்பை போட்டுடணும். அவ்வளோதான், சக்லீப் போட்டோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணோன்னா, ரேகராமை ஃபிக்ஸ் பண்ணோம். கேம் சாஃப்ட் நான் சொன்ன மாதிரி கேம் ரெண்டும் கீழே வர மாதிரி மாட்டணும். இந்த ரேகராம், புது ரேகராமில் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் கொடுத்துருப்பாங்க. SOFJLIன்னு போட்டிருப்பாங்க. ஐன்னு போட்டுருக்கிறது இன்லெட்டு. அதே மாதிரி SOCJLE போட்டிருப்பாங்க. ஈன்னு போட்டுருக்கிறது எக்ஸாஸ்ட்டு. இதை மாற்றி மாட்டக்கூடாது. இன்லெட் எக்ஸாஸ்ட் கரெக்டாக பார்த்து தான் மாட்டணும். இப்போ இந்த இன்லெட் வால்வு பார்த்தீங்கன்னா இதுதான் இன்லெட் வால்வு. இன்லெட் வால்வு சைடு ஐ போட்டுருக்கிறத வச்சிடணும். ஐ போட்டுருக்கிற ரேகராம் இன்லெட் சைடு வச்சுட்டு அதில் 2 வாஷர், இந்த மாதிரி 2 பிளேட் வாஷர் வரும். அந்த வாஷரை வச்சிடணும். வச்சுட்டு ரேகராமோட அந்த பின்னை போட்டுடலாம். அவ்வளோ. இப்போ நம்ம இன்லெட் ரேகராமை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ரேகராம் கரெக்டாக வால்வில் படி தான் பார்த்துக்கலாம். ஓகே, கரெக்டாக வால்வு மேலே உட்காருது, பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இப்போ எக்ஸாஸ்ட் ரேகராமை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். எக்ஸாஸ்ட்லேயும் நம்ம கரெக்டாக போட்டு தான் எக்ஸாஸ்ட்டு. ஃபார் எக்ஸாஸ்ட்டு, ஐ ஃபார் இன்லெட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் 2 வாஷர் வரும். இந்த பக்கம் வாஷர் ரெண்டுமே வந்து கேம் சாஃப்ட் சைடு தான் வரும். அதாவது டைமிங் கியர் சைடு வரும். அதை பார்த்தா கரெக்டாக பார்த்துக்கணும். ஓகே, ரேகராம் போட்டு பின்ன சொருவிடலாம். அவ்வளோதான். ஓகே, இப்போ இன்லெட் எக்ஸாஸ்ட் 2 ரேகராம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ அந்த பின்னு வெளில வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டாப்பர் பிளேட் இருக்கும். அந்த ஸ்டாப்பர் பிளேட்டை வைக்கணும். இந்த பொசிஷனில் வச்சு அந்த ஸ்டாப்பர் பிளேட்டை பின்னு வெளியே வராமல் ஸ்டாப் பண்ணுறது. அதில் 2 ஐட்டம் போல்ட் வரும்.
ஓகே, ஃபுல் டைட் வச்சுக்கலாம் அந்த போல்ட்டை. வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம கேம் சாஃப்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த மாதிரி கேம் வந்து ஃப்ரீயாக மூவ்மெண்ட் ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து டாப்பில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்னு அர்த்தம். நம்ம டாப் மாற்றி வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி ஃப்ரீ மூவ்மெண்ட் வராது. கேம் சாஃப்ட்டில் ஃப்ரீ மூவ்மெண்ட் வராமல் நம்ம வச்சுனா அது டாப்பில் இல்லைன்னு அர்த்தம். டாப்பில் இல்லாமல் மாட்டும் போது டைமிங் மிஸ் ஆகும். ஓகே, இப்போ ஹெட் அசம்பிள் பண்ணிட்டோம். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டைமிங் செயின், பேடு, போர் கேஸ்கெட்லாம் மாற்றி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஹெட் மட்டும் ஹெட் கேஸ்கெட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஹெட் கேஸ்கெட் ஃபிக்ஸ் பண்ணோம். இது வந்து பழைய ஹெட் கேஸ்கெட்டு, இது புது ஹெட் கேஸ்கெட்டு. ஹெட் கேஸ்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வண்டிகள் எல்லா வண்டிலையுமே வந்து ஒரிஜினல் தான் போடணும். அதுவும் கம்பல்சரி இந்த மாதிரி லிக்விட் கூல் வண்டிகளில் ஒரிஜினல் ஹெட் கேஸ்கெட் தான் யூஸ் பண்ணணும். லோக்கல் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு கூலண்ட் ஆயில் வந்து லீக்கேஜ் ஆகிற பிரச்சனை வரும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கிடைக்கலன்னு சொல்லிட்டு லோக்கல் வாங்கி போட்டுருவாங்க. போட்டுட்டு கூலண்ட் ஆயில் லீக் ஆகுதுன்னு சொல்லிட்டு கம்பெனியில் நம்ம ஃபோன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எப்போவுமே வந்து ஒரிஜினல் கேஸ்கெட் யூஸ் பண்ணுங்கள். R15, MS, RS இந்த மாதிரி வண்டிங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரிஜினல் கேஸ்கெட் தான் போடணும். இல்லைனா கூலண்ட் ஆயில் சர்க்குலேஷன் சரியாக இருக்காது, கூலண்ட் ஆயில் லீக் ஆகும். ஹெட் கேஸ்கெட் போட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஹெட்டை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஹெட்டை இப்படி இந்த பக்கமாக உள்ளே எடுத்துகிட்டு வரணும். டைமிங் செயினை ஹெட்டுக்குள்ளே விட்டு வாங்கிக்கலாம். அவ்வளோதான், ஹெட்டுக்குள்ளே விட்டு வாங்கிட்டு ஹெட்டை கரெக்டாக பேட் எதுவும் ஒதுங்காமல் கரெக்டாக மாட்டணும். கேஸ்கெட் ஒதுங்கக்கூடாது. இப்போ ஹெட்டு நம்ம கரெக்டாக சாஃப்டாக படி வச்சுட்டோம். அந்த டபுள் பின்னில் கரெக்டாக சீலிங் பண்ணிட்டு அவ்வளோதான், ஹெட் உட்காந்துச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஹெட்டோட போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்கலாம். அதாவது இன்ஜின் டாப் போல்ட்டு டைட் பண்ணிப்போம். மொத்தம் 14 mm போல்ட்டு வரும். அதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். மெயின் போல்ட்டு தான். நெக்ஸ்ட்டு 2 8 mm போல்ட் வரும். அதையும் போட்டுப்போம். சைடில் வரும். ஓகே, இப்போ அதை டைட் பண்ணிக்கலாம். ஓகே, எல்லாம் ஃபுல் டைட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஐட்டம் போட்டு டைட் பண்ணிடலாம். ஓகே, என்ன பண்ணணும்னா கேம் சாஃப்ட்டில் இந்த காலர் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த காலர் ஃபிக்ஸ் பண்ண மறந்துட்டுனா இன்ஜின் சவுண்டே மாறிடும். கேம் சாஃப்ட்டுக்குள்ளே அந்த காலர் வரும். அந்த காலரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இன்ஜின் டைமிங் வச்சிடலாம். அடுத்து கேம் சாஃப்ட் டைமிங் வைக்கணும். அது வந்து பிஸ்டனை டாப்பில் வச்சுட்டு கரெக்டாக கேம் சாஃப்ட் வீலை ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ மேக்னெட்டில் கரெக்டாக நம்ம T மார்க் வச்சுக்கணும். டாப் மார்க்கு இந்த கோட்டுக்கு நேராக வச்சுக்கின்னு நம்ம கேம் சாஃப்ட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். கேம் சாஃப்ட் வீல் எடுத்து கரெக்டாக இது T மார்க் டாப் மார்க்கு, இந்த கோடு 2 கோடும் எண்டுக்கு மட்டத்தில் வர மாதிரி வச்சு மாட்டணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு காட்ட முடியாது, ரொம்ப இடிகளாக இருக்கும். அதனால் வெளியே காமிச்சிடுறேன். இப்போ நம்ம கரெக்டாக வச்சு டாப் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். டைமிங் கரெக்டாக வச்சிட்டோம். மேக்னெட் கரெக்டாக டாப் வச்சு அதே மாதிரி கேம் சாஃப்ட் டாப் வச்சிட்டோம். அடுத்து கேம் சாஃப்ட் போல்ட்டு போட்டு டைட் பண்ணிடலாம். இப்போ நம்ம கேம் சாஃப்ட் போல்ட் டைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த போர் ஸ்லீவ், அதாவது ஹெட் ஸ்லீவ்னு சொல்லுவாங்க, அதை போட்டுக்கலாம். ஹெட் ஸ்லீவ் போட்டு கட்ட ஸ்லீவை தட்டிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு கீழே ஒரு அலங்கி லாக் போல்ட் இருக்கும். அந்த அலங்கி போல்ட்டை டைட் பண்ணிடணும். ஓகே, முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நம்ம COT சென்சார், அதாவது கூலண்ட் ஆயில் டெம்பரேச்சர் சென்சார், அதை கனெக்ட் பண்ணிடலாம். ஹெட்டில் என்னென்ன கனெக்ஷன் இருக்கோ அதை பற்றி கனெக்ட் பண்ணிட்டு
அடுத்து பார்த்தீங்கன்னா டைமிங் செயின் டென்ஷனர் ஃபிக்ஸ் பண்ணணும். டென்ஷனர் ஃபிக்ஸ் பண்ணுறோம். டென்ஷனர் ரிவர்ஸ் பண்ணி வச்சுட்டு டென்ஷனர் கேஸ் கட் போட்டு ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது தான். இப்போ நம்ம டென்ஷனை டைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு கனெக்டர் வச்சு அதை ரிலீஸ் பண்ணி விட்டுருந்தோம். ஏன்னா அது டைட்டில் இருக்கும். அவ்வளோ ரிலீஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் செயின் டைட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு அந்த டென்ஷனோட ஓரிங்கு அதில் வர போல்டு ரெண்டுத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிடணும். அடுத்து மேலே வர அந்த டெம்பரேச்சர் சென்சாரோட ஒயரை கனெக்ஷன் பண்ணிடலாம். இந்த ஒயரை கனெக்ஷன் பண்ணிட்டு போல்டு போட்டணும். 10mm போல்டு வரும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணால் வால்வு டேப்பை அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். வால்வு டேப்பை அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ நம்ம கரெக்டாக ஃபீலர் கேஜ் வச்சு அதோட சரியான அளவில் அட்ஜஸ்ட் பண்ணிடணும். ரெண்டு வால்வையும் இன்லெட் எக்ஸாஸ்ட் ரெண்டுத்தையுமே 0.5 0.8 ஷார்ப்பாக வச்சு கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிடணும். நெக்ஸ்ட் நம்ம மேக்னெட்டிக் கேஸ் பண்ணிடலாம். மேக்னெட்டிக் கேஸ் கட் புதுசாக போட்டு மேக்னெட்டிக் கேஸை ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். அடுத்து ஹெட்டு கேப் கவர், அதில் வந்து ஹெட்டு ஓரிங் புதுசாக மாற்றிட்டு ஹெட்டு கவரை ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஓகே, ஹெட் கவரை போட்டு ஒரு 4 போல்டு வரும். 4 போல்ட்டை போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் நம்ம ஸ்பார்க் ப்ளக்கை ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸ்பார்க் ப்ளக் 3த்தையுமே புதுசாக மாற்றிடணும். நம்ம ஆல்ரெடி 2 ஹெட்டிலே வெளியே வச்சு 2 ப்ளக்கு மாற்றிட்டோம். இதில் 3வது ப்ளக்கை வண்டியில் மாட்ட முடியும். நெக்ஸ்ட்டு கிளட்ச் கேஸை ஃபிக்ஸ் பண்ணுறோம். கிளட்ச் கேஸ் கேஸ் கட்டில் லைட்டாக க்ரீஸ் போட்டு கிளட்ச் கேஸை ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே, கடைசியாக ஒரு தடவை செக் பண்ணிடணும். டைமிங் செயின்லாம் கரெக்டாக மாட்டி இருக்குமா, இந்த ஆயில் பம்பு கீர்லாம் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்கா, அதெல்லாம் செக் பண்ணிட்டு கீரில் ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கிளட்ச் கேஸை ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே, எல்லாம் ஓகே. ஓகே, பக்கா. ஓகே, அடுத்து போல்டு சைலன்சர் மாட்டணும் பாருப்பா. நெக்ஸ்ட்டு சைலன்சரை ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஏன்னா ரேடியேட்டர் மாட்டுறதுக்கு முன்னாடி சைலன்சரை மாட்டிடணும். ரேடியேட்டர் மாட்டிட்டோம்னா சைலன்சரை மாட்ட முடியாது. அதனால் ஃபஸ்ட் சைலன்சரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரேடியேட்டர் பார்த்து. நெக்ஸ்ட்டு நம்ம ரேடியேட்டர் ஃபிக்ஸ் பண்ணோம். ரேடியேட்டருக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா ரேடியேட்டரோட ஃபேன் லைனை கொடுத்துடலாம். ஃபேனோட சாக்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ரேடியேட்டரில் மேலே வர அந்த ஓஸ் இதை ஃபிக்ஸ் பண்ணிடணும். அதோட கிளிப்பை எடுத்து மாட்டிடலாம்.
நெக்ஸ்ட் ரேடியேட்டரை அதை மவுண்டிங்கில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். மேலே 4 டென்னம் போல்டு, மேலே 2 டென்னம் போல்டு, கீழே 2 டென்னம் போல்டு, மொத்தம் 4 போல்டு அதோட மவுண்டிங்கில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு டென்னம் போல்டு போட்டால் வேலை முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு ரேடியேட்டரில் கீழே ஒரு ஓஸ் வரும், அந்த ஓஸை கனெக்ட் பண்ணிட்டு அதோட கிளிப் எடுத்து மாட்டிடலாம். ஓகே, அவ்வளோதான். ரேடியேட்டர் கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு கார்பரேட்டர் மாட்டு ஏர் ஃபில்டர் பாக்ஸ் மாட்டினா பைக் இன்ஜினியர் விட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு கூலண்ட் ஆயிலை ஃபில் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்ம கார்பரேட்டர் ஏர் ஃபில்டர் பாக்ஸை ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம இப்போ இன்ஜின் ஆயில் ஃபில் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டேங்க்லாம் மாட்டி முடிச்சிட்டோம். பைக்கு ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணிடலாம். இன்ஜின் சவுண்ட் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. நம்ம கிட்ட வச்சு கேட்போம். முதல்ல வந்த மாதிரி அந்த சவுண்ட் எதுவுமே வரல. 4 காப்பர் நாய்ஸும் பிரியாணி முதல்ல இப்போ அந்த மாதிரி எதுவுமே வரல. ஐடி இன்ஜின் க்ளீனாக இருக்குது. புது வண்டி எப்படி ஆடுமோ அந்த மாதிரி ஆகிட்டு ரேஸ் பண்ணி பார்ப்போம். ரைஸ் இன்ஜின் கடைக்கடன் சவுண்ட் வந்துருக்கு ஃப்ரண்ட்டில் ஃபஸ்ட்டில். இப்போ அந்த மாதிரி எந்த சவுண்டுமே இல்லை. இன்ஜின் சும்மா ஸ்மூத்தாக இருக்குது. வைப்ரேஷன் எதுவுமே வரல. வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு என்எஸில் ஹெட்டில் வந்து ஒரு நாய்ஸ் வந்துருந்தது. அந்த நாய்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு எதனால் வந்துச்சு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சி அதை ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணியிருக்கோம். என்எஸில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த கம்ப்ளைண்ட் வருது. அதாவது வால்வு கைடு ப்ராப்ளம் அதிகமாக வருது. என்எஸில் டேப்பட் நாய்ஸ் வந்துச்சுன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணி திரும்ப டேப்பட் நாய்ஸ் வந்துட்டே இருந்ததுன்னா நம்ம வந்து ஹெட்டை பிரித்து வால்வு கைடு செக் பண்ணணும். ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா என்எஸ் ஆர்எஸ்லாம் பார்த்தீங்கன்னா வால்வு கைடு தான் ப்ராப்ளம் வருது. இப்போ அந்த வண்டியில் வால்வு கைடு ரெடி பண்ணியாச்சு, வால்வு மாற்றியாச்சு, டைமிங் செயின் பேடு, டென்ஷனரு, கேஸ் இது கேன்சாப்ட்டு, ரேகராம் ஸ்க்ரூ எல்லாத்தையுமே டோட்டலாக ரெடி பண்ணதுக்கப்புறம் இன்ஜின் வந்து கொஞ்சம் புது வண்டி மாதிரி இருக்குது சவுண்டு. இப்போது உங்களை நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் பக்காவாக இருக்கும். இன்ஜின் நாய்ஸ்லாம் மொத்தம் செம்மையாக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது. எந்த விதமான டாப்பட் நாய்ஸோ இல்லை எதுவும் ஹப்பிங் நாய்ஸ் எதுவுமே வரல, பக்காவாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோவில் சந்தேகம், குறைகள், தவறுகள் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.